செம்பரம்பாக்கம் ஏரி நீரை முன்கூட்டியே திறக்கப்பட்டதால் பெரும் வெள்ள சேதம் தவிர்க்கப்பட்டதாக மத்திய குழு தெரிவித்துள்ளது. மிக்ஜாம் புயல் நிவாரணப் பணிகள் தொடர்பாக சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடன் மத்திய குழு தலைவர் குணால் சத்யார்த்தி ஆலோசனை மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், மிக்ஜாம் புயல் நிவாரணப் பணிகளை தமிழக அரசு சிறப்பாக கையாண்டதாக பாராட்டு தெரிவித்தார். புயல் எச்சரிக்கையை அறிந்து அறிவியல் பூர்வமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டதாகவும், மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று உயிரிழப்புகள் ஏற்படாமல் அரசு தடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். உண்மை நிலவரங்களை ஆய்வு செய்து விவரங்களை திரட்டியுள்ளதாக கூறிய அவர், விரைவில் இதனை அறிக்கையாக சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவித்தார். மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்பு குறித்து மத்திய குழுவினர் 3ஆம் நாளாக பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.